ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குட் மார்னிங் கிச்சன் தமிழ். இன்றைக்கி நம்ம சேனலில் பட்டர்ஃப்ளை ரேபிட் ப்ளஸ் டேபிள் டாப் பெட் கிரைண்டரோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதை நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இந்த கிரைண்டரை நான் வாங்கி 1 month ஆகுது. இதை முழுமையாக பயன்படுத்தி பார்த்துட்டு தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட்டர்ஃப்ளை ரேபிட் ப்ளஸ் டேபிள் டாப் பெட் கிரைண்டர். இந்த கிரைண்டருக்கு 2 years வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த கிரைண்டரோட கெப்பாசிட்டி 2 liter. சர்டிஃபிகேஷன் வந்து ISO 9001 2015. இந்த கிரைண்டரு கூடவே சேர்த்து கோகோனட் ஸ்க்ரப்பரும் கொடுத்துருக்காங்க. வாங்க அன்பாக்சிங் பண்ணிடலாம். இந்த கிரைண்டரை நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் 7 days கழித்து கிடைக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி அதே தேதியிலே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. பாக்ஸிலே செக்லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு உள்ளே இருக்க பொருட்களை நம்ம செக் பண்ணிக்கலாம். மெயின் யூனிட், SS ட்ரம் லிட், ஸ்டோன் அசம்பிளி, லாக் நாப் வித் ஸ்ப்ரிங், ஸ்பேச்சுலா, யூசர் மேனுவல் வித் வாரண்டி கார்டு, கோகோனட் ஸ்க்ரப்பர் ப்ளஸ் பிளேட். பாக்ஸில் இருந்து எல்லா பொருட்களையும் வெளியே எடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் பார்க்குறது யூசர் மேனுவல் வித் வாரண்டி கார்டு. ரெண்டாவதாக பார்க்க போகிறது என்னென்னா மெயின் யூனிட். இதனுடைய பாடி மெட்டீரியல் வந்து ABS பாடி மெட்டீரியல். கலர் வந்து இங்க் ப்ளூ கலர். அப்புறம் மோட்டாரோட ஸ்பீடு 1300 ரேம்ப். பவர் கன்சூமிங் எவ்வளோன்னா 150 வாட். மெயின் யூனிட்டில் ட்ரம் வைக்கிற பிளேஸ் பக்கத்தில் ஒரு ப்ரெஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ட்ரம் ஃபிக்ஸ் பண்ணுற இடத்துல தண்ணி சிந்துனா வெளியேற மாதிரி ஒரு சின்ன இடைவெளியும் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. மூணாவதாக பார்க்க போகிறது என்னென்னா SS ட்ரம்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரம்னு அர்த்தம். நான்காவதாக பார்க்க போகிறது மாவு அரைச்சி கொடுக்குற கல். இதுதான் 2 stone அசம்பிளி. இந்த கல் தான் நமக்கு மாவு அரைச்சி கொடுக்கும். ஐந்தாவதாக பார்க்க போகிறது என்னென்னா லாக் நாப். இது ஸ்ப்ரிங்கோட கொடுத்துருக்காங்க. ஆறாவதாக பார்க்க போகிறது என்னென்னா லிட்டு. நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாகவே கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. ஏழாவதாக பார்க்க போகிறது கோகோனட் ஸ்க்ரப்பர் வித் பிளேட்டு. ஸ்க்ரப்பருக்கு மேலே ஒரு கேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது ஸ்க்ரப்பரு. இப்போ அந்த கோகோனட் கலெக்ட் பண்ணிக்கிற பிளேட்டு இது தாங்க. இதுவும் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. எட்டாவதாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஸ்பேச்சுலா. புது கிரைண்டரில் எடுத்த உடனே தோசை இட்லிக்கு மாவாட்ட முடியாது. ஏன்னா அந்த கல்லில் நிறைய தூசிலாம் இருக்கும். நான் இப்போ பழைய அரிசி என்கிட்ட இருந்ததை ஊற வச்சுருக்கேன். அதை போட்டு முதல்ல ஆட்டி எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தோசை இட்லிக்கு நீங்கள் மாவு ஆட்டிக்கலாம்.
கோகோனட் ஸ்க்ரப்பர், இதுலேயும் தேங்காய் துருவுறேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.